कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा। माताजी अनम्यूट பண்ணிக்கோங்க माताजी। माताजी माताजी यस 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 प्रभु பண்ணிட்டேன். थैंक यू प्रभु. हरे कृष्णा. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பிரேயர் சொல்லி நம்ம இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய நானாஜலசலாकया चक्षुरुन्मिलितं केन तस्मै श्रीगुरवे नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीஸ். அத்தியாயம் 5 கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவரும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்மயோகம் தான் நம்ம 3rd சாப்டர்லயே பார்த்துட்டோமே, அப்படியே பகவான் இன்னொரு தடவை சொல்றார் அப்படின்னு கேட்டா, இது கர்மயோகம். கர்மயோகத்தை எப்படி கிருஷ்ண உணர்வில் செயல்படுத்துவது அப்படின்னு பகவான் இங்கே சொல்ல போகிறார். பகவானா சொல்லல, திரு அர்ஜுனருக்கு சந்தேகம். அவர் துறவரம் மேற்கொள் அப்படின்னு சொல்றாரு, செயல்படுன்னு சொல்றாரு, இப்படி அப்படியும் சொல்றாரு இப்படியும் சொல்றாரு, எதைதான் செய்யறது, நான் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒன்ன சொல்லுங்க, நான் அதை ஃபாலோ பண்ற மாதிரி ஈஸியா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதனால மறுபடியும் கர்மயோகத்தை கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு செயல்படுவது அப்படிங்கிறதுனால சந்நியாச யோகம் இல்லையா மாதாஜி? மாதாஜி சமஸ்கிருதத்துல வேற பேரா இருக்கும், அதனுடைய தமிழாக்கம் தான் இது மாதாஜி. கரெக்ட் தானே? நம்ம சரியா தானே போயிட்டு இருக்கோம். நேத்து ஞான யோகம் பார்த்தோம், இன்னைக்கு கர்ம யோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்படுது. சோ கர்மயோகத்தையே கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு செயல்படுத்துவது அப்படிங்கறதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடுக்கு போங்க பிரபு. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நெக்ஸ்ட் பிரபு. அர்ஜுனரின் குழப்பம். அர்ஜுனருக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. பகவான் ரெண்டுமே செய்ய சொல்றாரே, அவர் சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல அர்ஜுனர். மாதாஜி அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சந்நியாச யோகம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. ராஜலட்சுமி மாதாஜி, உங்களுடைய டவுட் கிளியர் ஆச்சா? சந்நியாச யோகம்னு கூட இன்னொரு பேர் இருக்கு, சரிங்களா? விஜயகுமாரி மாதாஜி ரேஸ் ஹேண்ட் பண்ணிருக்காங்க.
அவங்கள அன்மியூட் பண்ணிடுங்க பிரபு. ஓகே மாதாஜி. அர்ஜுனருக்கு ரொம்ப குழப்பம். அந்த குழப்பத்தை வந்து எதனால விளைந்தது அந்த குழப்பம் அப்படின்னு பார்த்தா, அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு. எப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா, துறவரம் அப்படிங்கிறது வந்து செயலின்மைக்கு ஒப்பானது. அப்போ செயலின்மை அப்படின்னா எந்த செயல்களுமே செய்யாம இருக்கிறது தான் வந்து துறவரம் அப்படின்னு வந்து அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால விளைந்த குழப்பத்தை வந்து பகவான் கிட்ட வந்து கேக்குறாரு. மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संससि यच्छ्रेय एतयो एकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவையிரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ராஜலட்சுமி மாதாஜி, உங்களுடைய டவுட் கிளியர் ஆயிருக்கும் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வார்த்தையே வந்து சந்நியாசம் அப்படின்ட்டு இருக்கு. பிரபு ஸ்லைட் மாறி போச்சு. சந்நியாசம் அப்படின்னா துறவு. அதனாலதான் சந்நியாச யோகம் அப்படின்னு பேர் வந்திருக்குது. இன்னொரு பேர் இருக்கு. சோ அர்ஜுனர் கூறினார், ஃபர்ஸ்ட் என்ன செயலை துறந்து விடு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப செயலாற்றவும் பக்தியுடன் செயலாற்றவும் சொல்றீங்க. சோ நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். இதுல சிறந்த நன்மையை தருவது எது அப்படின்னு எனக்கு தயவு செய்து விளக்குவீராக அப்படின்னு பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு. சோ இதுல என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, முழு ஞானத்தில் செயல்படுதல். போன சாப்டர் வந்து ஞான யோகம் தான் பார்த்தோம். முழு ஞானத்தில் செயல்படுதல் என்பது விளைவுகளிலிருந்து நம்மை தப்புவிக்கும். அப்போ விளைவுகளிலிருந்து அது தப்புவிக்கிறதுனால அது செயலின்மைக்கு ஒப்பானது அப்படிங்கிறத வந்து அர்ஜுனர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு? செயல்களே செய்யாமல் இருக்கிறது தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் வந்து இந்த குழப்பம் அவருக்கு நேர்ந்தது. சோ துறவு என்றால் செயல்களை துரத்தல் அப்படின்னு அர்ஜுனன் நினைச்சதுனால இந்த சந்தேகம் அவருக்கு எழுந்தது. சோ இதுல ரெண்டுல வந்து இவ பக்தியுடன் செயல்படுன்னு சொல்லி இருக்கிறீங்க. இதுல ரெண்டுல விச் இஸ் த பெஸ்ட் ஒன் அப்படின்னு வந்து பகவான் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகத்துக்கு போங்க பிரபு. இப்போ இவ்வளவு நாள் நம்ம என்ன பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நம்மளுக்கு இந்த 4 சாப்டர் நம்ம முடிச்சிருக்கோம். அந்த 4 சாப்டர்லயும் நம்மளுக்கு வந்து பக்தி சேவை அப்படிங்கிறது தான் எல்லா யோகங்களை விடவும் சிறந்தது அப்படின்னு பாக்குறோம். மன ஊகங்கள் அப்படின்னா மன கற்பனைகள் அப்படின்னு அர்த்தம். சோ எல்லாத்தையும் விட சிறந்தது பக்தி சேவை, டிவோஷனல் சர்வீஸ். 2வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் வந்து ஆத்ம அறிவை போதித்தார். நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த ஆத்மா. ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. இந்த உடல் தான் அழிந்து அழிந்து இந்த ஆத்மா வந்து வேறொரு உடலை வந்து எடுத்துக்கொண்டே இருக்கும். இந்த உடல் வந்து அழிந்து கொண்டே இருக்கும். இது சட்டையை போன்றது. பிரபுபா வந்து ஒரு அனாலஜி சொல்லுவாரு. ஒரு தங்க கூண்டு இருக்கு, அதுக்குள்ள ஒரு கிளி இருக்கு. நம்ம என்ன பண்றோம், அது தங்கத்தால ஆன கூண்டுங்கிறதுனால அதை தொடச்சு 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 ரொம்ப மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இந்த உடம்பு அந்த தங்க கூண்டுக்கும் உள்ளே இருக்கின்ற ஆத்மா அப்படிங்கிறது அந்த கிளிக்கும் ஒப்பிட்டு சொல்லுவார். ஆக்சுவலா நம்ம என்ன பண்ணணும், உயிரோடு இருக்கிற அந்த கிளியை, அதாவது ஆத்மாவை தான் அதுக்குதான் உணவிட்டு நல்லா நரிஷ் பண்ணிட்டு வந்திருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த வெளியில இருக்கிற அந்த தங்க கூண்டு அப்படிங்கிற இந்த சட்டையை தான் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வர்றோம். சோ அது இல்லை அர்ஜுனா, அப்படி கிடையாது. நீ வந்து கவலைப்பட வேண்டியது வந்து ஆத்மாக்கு தான். இந்த அழிந்து போகின்ற உடல்களுக்காக நீ வந்து கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்னென்ன, அதாவது வர்ணங்களாகவும் ஆசிரமங்களாகவும் பிரித்து அதுக்கு ஏற்ற மாதிரியான குணங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிவினைகள் செய்து ஒவ்வொரு பிரிவினருக்கும் வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், விதிக்கப்பட்ட கடமைகள் என்னென்ன அப்படின்னு வந்து பகவான் வந்து விளக்கி சொன்னார்.
சோ செயல்பாடுகள் காரணமாக ஆத்மா வந்து சிக்கலில் மாட்டிக்கொள்கிறது. நம்முடைய ஆசைகளின் காரணமாக காம ஏச குரோத ஏச அப்படின்னு படிச்சோம் பாத்தீங்களா? சோ அந்த ரஜோகுணத்திலிருந்து உற்பத்தி ஆகின்ற அந்த காமம் தான் எல்லாத்துக்குமே வந்து அந்த சிக்கலை ஏற்படுத்துகிறது. சோ ஆன்மாவும் சிக்கலிலே மாட்டிக்கொள்கிறது. அந்த ஆன்மா சிக்கிக்கொண்டு அந்த அந்த உடல் வந்து அழிந்ததுக்கு அப்புறமா இன்னொரு உடலுக்கு போகின்றது. சோ அடுத்தது என்னன்னு பார்த்தோம். பக்தி சேவையால் பௌதீக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. சோ இந்த பௌதீகத்திலே வந்து நாம் வந்து தொடர்பு கொண்டு விட்டோமானால் கண்டிப்பாக நாம் வந்து துன்பத்தையே அனுபவிக்க நேருகிறது. சோ இதிலிருந்து எப்படி விடுதலை அடைவது அப்படின்னு பார்த்தா இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். அதுக்கு நம்ம வந்து ஆன்மீகத்திலே ஈடுபட வேண்டும். மெட்டீரியல் டிசையர்ஸ கொஞ்சம் கொஞ்சமா விலக்கி அதுல இருந்து டிட்டாச்சா இருக்கணும். சோ அப்பதான் வந்து இந்த பந்தத்திலிருந்து இந்த மெட்டீரியல் பந்தத்திலிருந்து நம்மனால வந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது 3வது அத்தியாயத்திலே ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். ஒருத்தர் வந்து ஞானத்திலே அந்த ஞான யோகத்திலே முழுமை அடைந்தவராக விளங்கினால் அவருக்குன்னு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் எதுவுமே இல்லை. அவர் வந்து ஏற்கனவே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் அவர் வந்து ஒரு லிபரேட்டட் சோல்ஸுக்கு ஈக்குவலாக மதிக்கப்படுகிறார். அப்படின்னா கடமைகள் எல்லாம் செய்ய வேண்டாமா அப்படின்னா அவருக்கு கடமைகளை கிருஷ்ண பக்தி டிவோஷனல் சர்வீஸ் பண்றாரு பாத்தீங்களா, அதுவே போதும். அவர் பிரித்துக்கடன் மற்ற விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. ஏன்னா அவர் வந்து லிபரேட்டட் சோல் அப்படின்னு விளக்குகிறார். ஆச்சாரியர்கள் எல்லாம் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. நம்ம பாக்குறோம் திருவண்ணாமலையில எல்லாம் இருக்கிற பார்த்தா பைத்தியக்காரர்கள் மாதிரி இருப்பாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் சித்தர்கள், ஞானிகள். அவங்க எல்லாம் டெய்லி காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்கிறார்களா அப்படின்னா இல்லவே இல்லை, இல்லைங்களா? சோ அவர்கள் வந்து எந்த கடமையையும் செய்யாமல் அவர்களுடைய மனது வந்து எங்கே நிலைத்திருக்கிறது? பகவானோடையே நிலைத்திருக்கிறது. நம்ம என்ன பேசினாலும் அவங்க காதுல விழுகாது. நம்ம என்ன திட்டினாலும் சரி அதுக்கும் சிரிப்பாங்க. நம்ம ஏதாவது நல்ல விஷயங்கள் பேசினாலும் அதுக்கும் சிரிப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு ஒண்ணுதான். அடுத்தது அத்தியாயம் 4 வந்து அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சம் அடைகிறது. சோ ஞானம் ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து தியாகம் செய்யாமல் ஞானத்தை பெற முடியாது. அந்த ஞானத்தை முழுமையாக அடைந்தால்தான் கடவுளை அடைய முடியும் அப்படிங்கிறதும் பார்த்தோம். தியாகம் அப்படின்னா என்னங்கிறதும் பார்த்தோம். ஒரு பௌதீகத்திலே ஒரு வீட்டிலேயே ஒரு குடும்ப தலைவரும் தியாகம் செய்கிறார், குடும்ப தலைவியும் தியாகம் செய்கிறார்கள், இல்லைங்களா? அந்த தியாகம் தான் நம்மளை வந்து ஒரு முழுமை ஒரு பரிபூரணத்திற்கு அழைத்து செல்கிறது. 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா அர்ஜுனரிடம் எழுந்து போராட சொன்னார். சோ இந்த கணக்கங்களை எல்லாம் விட்டு நீ உறுதியுடன் எழுந்து நீ போர் செய்வாயாக அப்படின்னு சொன்னாரு. இந்த குழப்பங்களை எல்லாம் கைவிட்டு விடு அப்படின்னு சொன்னாரு. உன்னுடைய கடமை என்ன? சத்ருவினுடைய கடமை போர் செய்வது. அந்த கடமையை செய்வாயாக அப்படின்னு சொன்னாரு. சோ இதுதான் நம்ம இதுவரைக்கும் பார்த்துட்டு வந்த சாப்டர்ஸ்னுடைய ரீகேப். அடுத்தது பிரபு. हरे कृष्ण माताजी படிங்க. यस माताजी। श्री भगवानुवाच संन्यास कर्म योगश्च निःश्रेयसकरा उभौ दयोस्तु कर्म संन्यासात् कर्म योगो विशिष्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் இதுக்கு பதிலுரைக்கிறார். அவர் ஒரு சந்தேகம் கேட்டார் பாத்தீங்களா? நீங்க வந்து 2 சொன்னாரு, எது சிறந்தது அப்படின்னு கேட்டாரு. பக்தியோடு செயல்படுவதா இல்லை துரத்தல் சிறந்ததா அப்படின்னு கேட்டாரு. சோ செயல்களை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே முக்திக்கு வழிதான் அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு. ரெண்டுமே சிறந்ததுதான். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. சோ செயல்கள் செய்து அந்த பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிப்பதுதான் செயல்களை துறக்கிறது அப்படிங்கிறோம், இல்லைங்களா? அதை விட நீ வந்து பக்தி செய், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணு, எனக்கு பக்தி செய், என்னிடம் சரணடை, அதுதான் உனக்கு சிறந்தது அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து கிளியரா சொல்லிட்டாரு.
சோ இதுல ரெண்டுல இப்போ எதை வந்து அர்ஜுனர் வந்து ஃபாலோ பண்ண போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்பவுமே நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்கு தான் வந்து ட்ரை பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன வீட்ல இருப்போம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பிளாட் சிஸ்டத்துக்கு போவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், தனி வீடுன்னு நினைப்போம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு 4 பெட்ரூம் இருக்கிற மாதிரி வீடு அப்படி இந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போக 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 நம்முடைய ஆசைகள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படி நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா நம்ம இந்த மெட்டீரியல் பூல்ல வந்து விழுந்துருவோம். நம்மளுடைய பக்தி வந்து விலகி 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 சென்று கொண்டே இருக்கும். சோ மெட்டீரியல் டிசையர்ஸ் வந்து நம்முடைய மனத்தை ஆக்கிரமித்து விடும். சோ அதனாலதான் இந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்து நம்ம அவ்வளவா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது அப்படின்னு இங்க வந்து பக்தியில வரணும் அப்படின்னா, ஏன்னா எதுவாகவே இருக்கட்டும், நம்முடைய பணம், நம்முடைய உறவுகள், நம்முடைய செல்வாக்கு, நம்முடைய பதவி, இது எல்லாமே வந்து நிரந்தரம் கிடையாது. இது அப்போ எது நிரந்தரம்? பகவானும் நம்மளுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் மட்டுமே நிரந்தரம். அப்போ நிரந்தரத்தை தேடித்தான் போக வேண்டும். அசாஸ்வதத்தை, அதாவது தற்காலிகமானதை தேடி போகக்கூடாது. சோ பக்தி தொண்டு செய்வது சிறந்தது அப்படின்னு இந்த செகண்ட் ஸ்லோகத்துல பகவான் வந்து அர்ஜுனருக்கு அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறார். அடுத்தது பிரபு. இந்த ஸ்டோரி வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். பகவானை சார்ந்த எல்லா செயல்களும் செய்யும் போது நம்ம வந்து பாவ விளைவுகளிலிருந்து தப்பித்து விடலாம். ஆனா நிர்கா மகாராஜர் என்ன பண்ணினார்? தான் செய்கின்றேன் அப்படின்னு புண்ணியத்தை தேடிக்கொண்டார், பகவானை மறந்து விட்டார். அதனால ரொம்ப வருஷங்கள் வந்து சாபம் பெற்று ஒரு பெரிய பச்சோந்தியாக வந்து அவர் வந்து ரொம்ப காலம் வந்து கஷ்டப்பட நேர்ந்தது அப்படிங்கிற ஸ்டோரிய வந்து நம்ம பார்த்தோம். சோ மன்னர் நிர்கா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்து 2 பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பலகாலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி அளித்தார். நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். சோ எனவே நம்மளும் வந்து இப்ப நம்ம இத்தனை நாள் என்னென்ன செஞ்சுட்டு இருந்தோமோ அதெல்லாம் விட்டுடலாம். இனிமே செய்கின்ற செயல்களை எல்லாம் பகவானுக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு செய்யும் போது நம்மளும் இந்த விளைவுகளிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி பக்தி சேவை செய்கின்றாரோ, பகவானே எனக்கு இது நடக்கணும், பகவானே எனக்கு இது செய் அது செய் அப்படின்னு கேட்காம பகவான் மேல உண்மையான அன்போடும் பற்றோடும் எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் அது சேவை செய்கின்றோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து அனன்ய பக்தி, உன்னதமான சேவை. சோ அவர்களுக்கு நிச்சயமாக வைகுண்டத்திலே இடம் இருக்கிறது அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். அடுத்தது பிரபு. கர்மயோகா அல்லது கர்ம சந்நியாசா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞேய சன் நித்ய சந்நியாசி யோ நத்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்வந்த் ஓகி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். சோ எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ, ஒரு செயல் செய்கின்றோம், ஏதாவது ஒண்ணுக்கு முயற்சி செய்கின்றோம், அது வந்து சில சமயங்கள்ல வந்து வெற்றியை கொடுக்கும், சில சமயங்கள்ல வந்து தோல்வியை கொடுக்கும். ஆனா அந்த வெற்றியோ தோல்வியோ அவனை பாதிக்க கூடாது. இது செய்ய வேண்டியது என்னோட கடமை, நான் முயற்சி செஞ்சேன், ஆனா வெற்றி அடைந்தால் அது வந்து பகவானுடைய கருணை, தோல்வி அடைந்தால் இதுவும் பகவான் வந்து ஏதோ எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார், எனக்கு ஏதோ சொல்ல வருகிறார், சோ இதுவும் நன்மைக்கே அப்படின்னு யார் ஒருவர்கள் வந்து அந்த விளைவுகளிலே வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களே சந்நியாசி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன். இருமைகள்னா நம்ம முதலே பார்த்தோம், டுவாலிட்டிஸ். டுவாலிட்டிஸ் அப்படின்னா இன்பம் துன்பம், பகல் இரவு, குளிர்
வெப்பம், மானம், அவமானம் இது எல்லாமே தான் வந்து இருமைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த இருமைகள்னால வந்து அப்படி நம்மளால இருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. யாராவது வந்து நம்மளை ஏதாவது நம்ம செய்யாத தப்புக்கு ஏதாவது திட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு எப்படி இருக்கும் இல்லைங்களா? நம்மளும் திரும்பி கோபப்படுவோம். ஆனா ஞானிகள், யோகிகள் எல்லாருமே வந்து அமைதியாக இருப்பார்கள். வேற யாரோ திட்டுறாங்க அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க. சோ இதுல இருந்தெல்லாம் விடுபட்டுள்ள அத்தகையவன் வந்து அவனுக்கு மெட்டீரியல் டிசையர்ஸ் அப்படிங்கிறதே கிடையாது. சோ எதுலையுமே வந்து பற்று இல்லாமல் இருக்கிறான். அவனுடைய பற்றை எல்லாமே பகவான் மேல மட்டும்தான் வச்சிருக்கிறான். சோ இதனால அவன் வந்து முக்தி அடைகிறான். அப்படிப்பட்ட ஆத்மா என்னை வந்து அடைவதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் சொல்றாரு. சோ பகவானுடைய நாம் எல்லோரும் யார் அப்படின்னு கேட்டா பகவானுடைய அங்க உறுப்புகள். சோ பகவானுடைய அங்க உறுப்புகளாகிய நாம் முழுமைன்னு சொல்ல முடியாது. ஒரு உறுப்பு, ஒரு கை இல்லைன்னா கண்ணு, ஒரு கால். சோ இது மாதிரி அங்க உறுப்பு தான் நம்ம. சரிங்களா? நம்ம நம்ம வந்து ஒரு உறுப்பே தவிர ஒரு முழுமை அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கும் பகவானுக்கும் டிஃபரன்ஸும் இருக்கு, ஒற்றுமையும் இருக்கு. ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தா குணங்களிலே வந்து ஒற்றுமை இருக்கிறது. குணங்கள்லனா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்ப கடல் தண்ணி எடுத்துக்கோங்க. கடல் தண்ணி ஒரே ஒரு டிராப் எடுத்து வாயில வச்சாலும் உப்பு கரிக்கும். ஒரு டம்ளர் எடுத்து நீங்க வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் உப்பு கரிக்கும். பிரபு அன்மியூட் பண்ணுங்க. பிரபு மியூட் பண்ணுங்க பிரபு. பண்ணிட்டேன் மாதாஜி. ஒரு ஒரு டிராப் எடுத்து டேஸ்ட் பண்ணினீங்கனாலும் அது வந்து உப்பு கரிக்க தான் செய்யும். ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் கடல் தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணாலும் அது வந்து உப்பு கரிக்க தான் செய்யும். ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள சிமிலாரிட்டி என்னன்னு பார்த்தா கரித்தல், உப்பு கரித்தல். அதே மாதிரிதான் குணங்களிலே வந்து பகவானுடைய குணங்கள் சிலதெல்லாம் வந்து நம்மளுக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் பகவானுடைய பிள்ளைகள். இப்ப நம்மளுடைய திறமைகளையும் பகவானுடைய திறமைகளையும் வந்து ஒப்பிட்டு பார்த்தால் பகவானுடைய சக்திகள் வந்து அளவற்றது. நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது, அச்சிந்திய. சோ அந்த மாதிரி இருக்கிற திறமைகள் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய புலன்களே வந்து குறைபாடுடைய புலன்கள். நம்ம மனித ஜென்மங்கள் எல்லாருமே, இந்த ஜீவராசிகள் எல்லாருமே 4 குறைபாடுகளுடன் தான் பிறந்திருக்கிறோம். சோ நம்மளுடைய புலன்கள் எல்லாமே குறைபாடு உடைய புலன்கள். நம்ம ஈஸியா மாயைக்குள் வந்து மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து தவறு செய்யும் இயல்பு உடையவர்கள். அடுத்தது வந்து ஏமாற்றும் ப்ரொபென்சிட்டி, சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நம்ம கிட்ட இருக்குது. சோ இத வந்து யாருமே தவிர்க்க முடியாது. பிறந்துட்டோம் அப்படின்னாவே இந்த நாளும் நம்ம கூடவே வந்துரும். நம்ம வீட்லயே பார்த்துக்கோங்களேன். ஏதாவது ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சு ஏதோ காஃபியோ டீயோ நம்ம வீட்டுல ஹஸ்பண்ட்க்கு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அவர் ஏதோ கை தவறி கீழே போட்டுட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போட்டீங்களா ஒரு சின்ன பொருளை கூட உங்களால ஒழுங்கா ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படின்னு அவரை வந்து நம்ம திட்டுவோம். இதுவே நம்ம ஒரு நாளைக்கு அங்க டைனிங் டேபிள்ல ஒரு கார்னர்ல ஒரு டம்ளர் வச்சிருக்கு, நம்ம கைப்பட்டு அந்த டம்ளர் கீழே விழுந்து உடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களை யார் இங்க வைக்க சொன்னது அப்படின்னு கேட்போமா இல்லையா? அப்பவும் தப்ப தூக்கி அடுத்தவங்க மேலதானே போடுவோம். ஒழிய நம்ம செஞ்சுட்டோம், இது நம்மளுடைய தவறு, இந்த தவறுக்கு நாம் தான் காரணம் அப்படின்னு நம்ம என்னைக்காவது நினைச்சிருக்கோமா? இல்ல. அந்த மாதிரி தவறு செய்யும் இயல்பு உடையவர்கள், ஏமாற்றும் ப்ரொபென்சிட்டி நம்மளுக்கு இருக்கு. சோ மனிதர்கள் அப்படின்னாவே, ஜீவராசிகள் அப்படின்னாவே இந்த 4 குறைபாடுகள் உடையவர்கள். ஆனா பகவானுக்கு வந்து அவர் வந்து உன்னதமானவர், நிரந்தரமானவர், நித்தியமானவர், பிறப்பற்றவர், அழிவற்றவர் இல்லைங்களா? 6 ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர் இல்லைங்களா? எல்லாமே அவர்தான். இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அப்படின்னு சொல்றோம். அவரை கூட போய் நம்மளை வந்து கம்பேர் பண்ண முடியுமா? இல்லைங்களா? பண்ணவே முடியாது. சோ இந்த மாதிரி நமக்கும் அவருக்கும் நிறைய ஒரு சில ஒற்றுமைகள் இருக்கு, நிறைய வேறுபாடுகள் இருக்கு அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசா அப்படின்னு கேட்டப்போ பகவான் என்ன சொன்னாரு? பக்தியோடு செயல்படு, கர்ம சந்நியாசா. அததான் வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்ள சொல்கிறார்.
உன்னால துறவரம் மேற்கொள்ள முடியாது அர்ஜுனா. அதனால நீ என்ன பண்ணு, கர்ம சந்நியாசம் தான் உனக்கு உகந்தது அப்படின்னு பகவான் அர்ஜுனருக்கு சொல்கிறார். அவரும் இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல பாக்குறோம் நம்ம, அவர் ரொம்ப ஒபீடியண்டா பகவான் கிட்ட கேட்டுக்கிறார். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. அடுத்தது பிரபு. இது ஹரிதாஸ் தாக்கூர் ஹரிதாஸ் தாக்கூரோட கதை உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இவர் ஒரு முகலாய குடும்பத்திலே பிறந்தவர் ஹரிதாஸ் தாக்கூர். ஆனா இவருக்கு கிருஷ்ணர் மீது ரொம்ப பக்தி. அதனால இவர் எப்பவுமே ஹரிநாமம் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் ஹரிநாமம் சொல்லி முடிச்சுதான் அவர் அவர் தண்ணியே வாயில அவர் பல்லுல படும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் பிக்ஷை எடுத்துக்கொள்வார். சோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு கிருஷ்ண பக்தர். சோ சோ நிறைய பேரு அப்ப முகலாய ஆட்சி நடந்து கொண்டு இருந்தது. அப்போ நிறைய அவங்களுடைய முகலாய அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே போய் மன்னர்கிட்ட இந்த மாதிரி இவர் ரொம்ப கிருஷ்ண பக்தியில இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மிரட்டுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொன்னா அவர் கேட்கல. ஹரிதாஸ் தாக்கூர் கேட்கல. சோ இவரை டைரக்டா சொன்னாலாம் கேட்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வேசி ஸ்திரீய அனுப்புறாங்க. எப்படியாவது மயக்கி இவரை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவங்களும் அந்த ஸ்திரீயும் இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு என்ன சொல்றாங்க, நான் உங்களோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிமா, நான் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுகிறேன். ஆனா எனக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் ஹரிநாமம் சொல்லுவது என்னுடைய கடமை. நான் அதை முடிச்சுட்டு வர்றேன். நீ அப்படி ஒரு ஓரமா உட்காரு. ஒரு நிமிஷம். உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. உட்காருன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் நாமம் சொல்ல ஆரம்பித்துட்டார். இந்த பெண்ணும் உட்கார்ந்து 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 பாக்குறாங்க. அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். சோ இதே மாதிரி அவர் நைட் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அம்மா போயிட்டாங்க. அப்புறம் மறுநாளும் வருகிறார். இதே மாதிரி 3 நாளும் தொடர்கிறது. சோ அவர் நாமம் சொல்லும் போதெல்லாம் அதையே கவனித்துக் கொண்டிருந்த அந்த ஸ்திரீயினுடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது. இப்போ அந்த அம்மா ஒரு கிருஷ்ண பக்தையாக மாறிவிட்டார். சோ இப்போ அவங்க தன்னையுடைய தப்பெல்லாம் உணர்ந்து என்னை ஒரு சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கால்ல விழுந்து கதறாங்க. நான் இந்த விஷயத்துக்காக நான் அனுப்பப்பட்டேன். ஆனால் உங்களுடைய அந்த நாம சங்கீர்த்தனம் என்னுடைய மனத்தை பக்தி மார்க்கத்திலே திருப்பி விட்டது அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதாஸ் தாக்கூரும் அந்த அம்மாவை தன்னுடைய பக்தையாக ஏற்றுக்கொள்கிறார், கிருஷ்ண பக்தியாக ஏற்றுக்கொள்கிறார். ஆனா நீ உன்னுடைய சம்பாதித்த அந்த சொத்துக்களை எல்லாம் பக்திக்காக செலவிட்டு விட்டு அதுக்கப்புறமா வா அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஹரிதாஸ் தாக்கூர் அப்படிங்கிறவரைத்தான் நம்ம சைத்தன்ய மகாபிரபுக்கு ரொம்ப பிடிக்கும். இவரை நாமாச்சாரியார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்து அழைத்தார் அப்படிங்கிறதும் நம்ம ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்தில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிரபு. பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க. பிரம்மன் யாத்தாய கர்மாணி சங்கம் ஜக்வா கரோதியக லிப்யதேன ச பாப்பேன பத்ம பத்ரம் இவம்பசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷர் பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு தண்ணீரால் தீண்டப்படுவது இல்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. சோ பத்ம பத்ரம் இவாம்பசா அப்படிங்கிறாங்க. சோ தாமரை இலைய பாத்தீங்கன்னா எப்பவுமே 24 மணி நேரமும் அது தண்ணிக்குள்ளதான் இருக்கும். ஆனா தண்ணி அது மேல ஒட்டுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அதே மாதிரிதான் நம்மளும் என்ன பண்ணணும்,
இந்த உலகத்திலே பிறந்து விட்டோம், நமக்குன்னு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கு. அந்த டியூட்டிஸை வந்து பற்றில்லாமல் ஒரு கடமையை போல நினைத்து செய்து அந்த செயல்களின் விளைவுகளை வந்து அந்த ஃப்ரூட்ஸை வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். அப்படி அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா அந்த செயல்களினால் ஏற்படுகின்ற பாவ விளைவுகள் வந்து நம்மை வந்து தீண்டுவது இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. இதுக்கு சரியான எக்ஸாம்பிள் எப்படி யார சொல்வாங்கன்னா அப்படின்னா அம்பரீஷ மகாராஜரை வந்து சொல்வார்கள். அவர் வந்து ஒரு மகாராஜாவாக இருந்தாலும் கூட அவர் வந்து பக்திமான், சிறந்த பக்திமான். அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அவருடைய மனசெல்லாம் எப்பவுமே பக்தியிலேயே திளைத்து கொண்டிருந்தது. சோ எப்பவுமே போய் கோயிலுக்கு போவார். அவர் வந்து கோயில்ல வந்து சுத்தப்படுத்துவார். அப்புறம் வந்து அவருடைய கண்கள், என்னுடைய கண்கள் வந்து பகவானுடைய அழகை காண்பதற்காக, என்னுடைய நாசி வந்து பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த மலர்களை வந்து நுகர்வதற்காக, அப்புறம் வந்து என்னுடைய நாக்கு வந்து துளசி தீர்த்தத்தை வந்து அருந்துவதற்காக, அப்படின்னு என்னுடைய கால்கள் வந்து திவ்ய தேசங்களுக்கு எல்லாம் போவதற்காக, என்னுடைய கைகள் வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லுவார். சோ அந்த மாதிரிதான் நம்முடைய புலன்களை எல்லாம், இந்த உடல் வந்து கொடுக்கப்பட்டது யாரால்? பகவானால். சோ அப்போ இந்த உடலையும் வந்து பகவானுடைய சொத்து அப்படின்னு நினைச்சு நம்ம நேற்று என்ன பண்ணோம், சொந்த வீட்டுல இருந்தாலும் இது பகவானுடைய வீடு, வாடகை வீடு அப்படின்னு நினைச்சுக்கணும்னு சொன்னோம். அதே மாதிரிதான் இந்த உடலை கூட இது பகவானுடைய உடல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்முடைய புலன்களை புலன் நுகர்ச்சி செயல்களில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து பகவானுடைய செயல்களிலே, பக்தி தொண்டிலே திசை திருப்பி மடைமாற்றி விட வேண்டும். அப்போ நம்ம ஈஸியா பக்திக்கு வருவோம், இந்த பாவ விளைவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. அடுத்தது பிரபு. இது ஒரு பிக்சர் தான் பிரபு, பிரபுபாதரோடது. அடுத்ததுக்கு போயிடுங்க. 17 இல்லையா பிரபு? ஓகே, பரவாயில்ல பிரபு. மாதாஜி. மாதாஜி நீங்க படிங்க, 17 படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. தத்புத்ரயஸ்ததாத்மானஸ் தன்னிஷ்டாஸ் தத்பராயணக கச்சன் யபுனர் ஆவ்ருத்திம் ஞான நிர்தூத கல்மஷாகா. ஹரே கிருஷ்ணா. 18 படிக்கட்டுமா மாதாஜி? படிச்சிருங்க. எஸ் மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே பிரம்மணே கவி அஸ்தினி சுனி சைவஸ்வபாகேச பண்டிதா சமதசினக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு அந்த ஸ்கிரீனுக்கு போயிடுங்க பிரபு, ஸ்லைடுக்கு. தேங்க்யூ. 17th ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய கண்டினியூஷனா தான் இந்த ஸ்லோகம் வரும். அதுக்காக தான் நான் அதை படிக்க சொன்னேன். அறிவு, மனம், நம்பிக்கை. சோ என்னை வந்து வழிபடு, என்னிடம் சரணடை அப்படின்னு பகவான் சொல்றாரு பாத்தீங்களா. எப்படி சரணடைவது அப்படின்னா நம்முடைய அறிவு, நம்முடைய மனம், நம்முடைய நம்பிக்கை, இதை எல்லாமே பகவான் கிட்ட அர்ப்பணித்து விட வேண்டும். அதுதான் வந்து உண்மையான சரணடைதல் என்று சொல்லப்படுகிறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா நாம் வந்து ஞானத்தை அடைவோம். ஞானம்னா பகவானை பற்றிய அறிவு, ஒரு தெளிவு ஏற்படும். அந்த தெளிவு ஏற்பட ஏற்பட நம்முடைய மனத்திலே இருக்கின்ற களங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு நாம் வந்து விடுதலை நோக்கி செல்லுவோம். இதுதான் வந்து 17th ஸ்லோகத்தோட அர்த்தம். அது என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்மம் பெரிசா, ஒரே ஒரு நிமிஷம், மனது, புத்தி, நம்பிக்கை, இதை மூன்றையும் வந்து என்னிடம் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா புத்தி. அந்த புத்தி வந்து இப்போ நமக்கு ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் இருக்கு. நம்ம வந்து ஸ்டாம்ப் பேப்பர்ல வந்து யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இந்த ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்னா நம்ம போடுவோமா? ஏன், எதுக்கு, நான் ஏன் போடணும், அப்படியெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்போம். அதே மாதிரிதான் நம்ம இந்த பக்திக்கு வந்தா கூட
நிறைய நம்ம வந்து கொஸ்டின்ஸ் கேட்கணும். அதை எப்படி கேட்கணும் அப்படின்னு போன சாப்டர்ல நம்ம வந்து சொன்னோம். ஒரு டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஒரு குருவிடம் நாம் சரணடைந்து அவருக்கு பணிவிடைகள் செய்து எளிமையாக வாழ்ந்து அடக்கத்துடன் அவர்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கி அதுக்கப்புறமா நம்ம வந்து சேலஞ்சிங்கா கொஸ்டின்ஸ் கேட்காம உண்மையா நமக்கு என்ன டவுட் இருக்கோ அதை எளிமையான முறையில் கேட்டு நாம் தெளிவடைய வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுதான் வந்து முறையாக வந்து குருவிடம் சரணடைந்து நம்முடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கிறது. சோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய இதை வந்து நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அப்போ அதே மாதிரிதான் நம்மளுக்கு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை வந்து தீர்த்து கொள்ளுவதற்காக நாம நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கணும். ஆனா எளிமையா கேட்கணும், அடக்கத்தோட கேட்கணும் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ அந்த காலி பத்திரத்துல வந்து நம்ம எப்படி சைன் பண்ண மாட்டோமோ அதே மாதிரிதான் வந்து சைன் பண்றதுக்கு முன்னாடி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்போம், பண்ணவும் மாட்டோம். அதே மாதிரி இதுலயும் ஆன்மீகத்திலயும் நிறைய கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு வரும். அதை வந்து நம்ம கேட்டு தெளிவடைந்து கொள்ள வேண்டும். அப்போ இப்போ நம்ம வீட்லயே எடுத்துக்கோங்களேன். இப்ப பிள்ளையாருக்கு கோயிலுக்கு போறோம், ஃபர்ஸ்ட் பிள்ளையார் தான். பிள்ளையார பார்க்கணும் நம்ம என்ன செய்வோம், கன்னத்துல போட்டுக்குவோம், இங்க குட்டிக்குவோம் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி ஏன்பா பண்றீங்க அப்படின்னு நம்ம குழந்தை கேட்டா அதுக்கு நம்மனால வந்து கரெக்டான பதில வந்து நம்மளுக்கு சொல்ல தெரியுதா அப்படின்னு கேட்டா 90% வந்து சொல்ல தெரியலன்னு தான் சொல்லணும். அப்போ அப்பாவும் அம்மாவும் ஏதோ மூட நம்பிக்கையில வந்து இதையெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அந்த குழந்தைக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை வராமல் போவதற்கு நாமும் ஒரு காரணமாக இருக்கிறோம். இது நம்மளுடைய சாபம். சோ அது இல்லாம நம்ம என்ன சொல்லணும், எனக்கு தெரியலப்பா, நான் யார்கிட்டயானு கேட்கிறேன், இல்லைன்னா புக்கை ரெஃபர் பண்ணி நான் சொல்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிஜமா அதே மாதிரி புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி யார்கிட்டயானு கேட்டு தெரிஞ்சு அந்த குழந்தையோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணணும். சோ அதுதான் வந்து சரியான முறை. குழந்தைகள் எப்ப என்ன கேட்டாலும் அவர்களுடைய சந்தேகத்தை வந்து நாம் வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும். அதுதான் வந்து சரியான முறையிலே குழந்தைகளை வந்து வழிநடத்துவது அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து முதல் ஸ்லோகத்துல வந்து பிரம்மணின்னு ஒரு சொல் வந்தது. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் அப்படின்னு அர்த்தம். சோ இப்போ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. சோ அடக்கமுள்ள பண்டிதர்கள், அதாவது ஞானிகள், லிபரேட்டட் சோல்ஸ், இந்த உலகத்திலே வாழ்ந்துட்டு இருந்தா கூட ராமானுஜாச்சாரியாரை எடுத்துக்கோங்க, மத்வாச்சாரியாரை எடுத்துக்கோங்க, சில பிரபுபாதாவை எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாம் இந்த பௌதீக உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கூட அவங்க எல்லாம் முக்தி அடைந்த ஆத்மாக்கள் தான். சோ அப்படிப்பட்ட பண்டிதர்கள் வந்து தங்களுடைய உண்மையான ஞானத்தின் வாயிலாக, எதை பற்றிய ஞானம், பகவானை பற்றிய ஞானம், அவர்கள் வந்து நன்றாக தெரிந்து இருக்கிறார்கள் பகவான் யார் அப்படிங்கிறதெல்லாம். சோ அந்த கற்றறிந்த தன்னடக்கமுள்ள ஒரு பிராமணன் வந்தாலும் சரி, ஒரு பசு வந்தாலும் சரி, ஒரு யானை வந்தாலும் சரி, நாயாக இருக்கட்டும், நாயை தின்கின்ற சண்டாளனாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து சமமாகவே பார்ப்பார்கள். எப்படி பார்க்க முடிகிறது அப்படின்னா, அவங்களுடைய மனதிலே பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். சோ அவங்களுடைய கண்ணுக்கு பரமாத்மா தான் தெரிகிறாங்களே ஒழிய நாயாகவோ யானையாகவோ பசுவாகவோ நாயை தின்கின்ற சண்டாளனாகவோ தெரிவது கிடையாது. இது யாருக்கு சாத்தியம் அப்படின்னா, அந்த மாதிரி ஆச்சாரியர்கள், சித முனிவர்கள், சிதாதிர் முனிகள், அவங்களுக்கு தான் வந்து இது சாத்தியம். நமக்கெல்லாம் இது சாத்தியமே கிடையாது இல்லைங்களா? நம்மனால இப்படி எல்லாம் நினைச்சு பார்க்கவே முடியாது. அவங்களுக்கு ஸ்பீசிஸ் டிஃபரன்சியேஷன் கூட கிடையாது. இது வந்து பறவை இனம், இது மனித இனம், இது வந்து நாய், அப்படி அந்த ஸ்பீசிஸ் டிஃபரன்சியேஷன் கூட அவங்களுக்கு கிடையாது. நம்மனால நிச்சயமா அப்படி இருக்க முடியுமா அப்படின்னு தெரியல. சோ ஒரு உண்மையாக ஒரு நடந்த சம்பவம். இஸ்கான்ல வந்து ஒரு தம்பதியர் இருந்தாங்க. அவங்க வந்து நன்றாக எல்லாமே பக்தி செய்து தீட்சை கூட வாங்கிட்டாங்க. அவங்க வீட்டுல வந்து ஒரு அம்மா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க என்ன அந்த தம்பதிகள் என்ன சொல்லுவாங்க, அந்த வேலைக்கார அம்மாவையும் வந்து நீ வந்து கிருஷ்ண பக்திக்கு வரணும், நீ வந்து சாண்ட் பண்ணணும் அப்படி எல்லாம் சொல்ல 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 அந்த அம்மாவுக்கும் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அவங்களும் வந்து அதை எல்லாமே ஃபாலோ பண்ணி கடைசியில எந்த நிலைமைக்கு போனாங்கன்னா அவங்களும் தீட்சை வாங்குற லெவலுக்கு போனாங்க, தீட்சையும் வாங்கி கொண்டார்கள். இப்போ ரெண்டு பேருமே இந்த தம்பதியரும் சரி அந்த வேலைக்காரமாவும் சரி ஒரே குருவிடம் வந்து தீட்சை வாங்கி கொண்டார்கள். இப்போ அந்த குரு கேக்குறாங்க, குரு மகராஜ் கேக்குறாரு, என்ன கேக்குறாருன்னா அந்த தம்பதியை பார்த்து, இப்ப இந்த வேலைக்கார அம்மாவை ஒரு ஆன்மீகவாதியாக ஒரு பக்தையாக பார்ப்பீர்களா இல்லை வேலைக்கார அம்மாவாக பார்ப்பீர்களா அப்படின்னு கேள்வி கேக்குறாங்க. டிவோட்டீஸ் சொல்லுங்க, யாராவது ஒரு பதில் சொல்லுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி யாராவது. ராஜலட்சுமி மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. அவங்க வந்து இன்னும் அந்த தீட்சை எடுத்துக்கிற அளவு பக்கம் வந்தவங்கள அவங்களால நினைக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை வேலை செய்யறவங்களா இருப்பாங்களோன்னு அந்த சந்தேகத்திலேயே இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய இது. ஆமா மாதாஜி, நம்ம அது கரெக்டா மனுஷ ஜென்மங்க, நம்ம எல்லாமே வந்து ஒரு பக்தையா, ஆனா அந்த குடும்ப தலைவி என்ன சொன்னாங்க அப்படின்னா நாங்க வந்து பக்தியாக பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்மளால அப்படி பார்க்க முடியாது அப்படிங்கறது தான் உண்மை. அதனால வேற 2 பார்ட்டிசிபென்ட்ஸ் கூட ரேஸ் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம் பிரபு. அவங்களையும் அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தியா தான் பார்க்கணும் மாதாஜி. பக்தியா பார்க்கணும், ஆனா நம்மனால அந்த அளவுக்கு வந்து பரந்த மனப்பான்மை நம்ம இந்த கலியுகத்துல இந்த பௌதீக உலகத்துல வாழ்கின்ற நம்ம கிட்ட இல்ல மாதாஜி. அந்த லெவலுக்கு நம்ம இன்னும் முன்னேறல. ஆனா குருமார்களுக்கு வந்து அந்த பரந்த மனப்பான்மை இருக்கிறது, அதுதான் உண்மை. மாதாஜி அவங்க தீட்சை வாங்கின பின்னாடி அவர்கள் ஒரு பக்குவத்துக்கு வந்திருப்பாங்கல்ல மாதாஜி. தீட்சை வாங்கினவர்கள் பக்குவத்திற்கு வந்திருக்க வேண்டும், சரிங்களா? ஆனா எத்தனை பேருக்கு அந்த பக்குவம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். பக்குவம் வந்த பின்னாடிதான் தீட்சையை வாங்கணும் மாதாஜி. ஆமாம் ஆமாம், யார் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா வந்து நிறைய என்ன சொல்றது, நிறைய தவறுகளும் நடக்கிறது மாதாஜி, அதுதான். ஓகே, அடுத்ததுக்கு போலாம். நிவேதா மாதாஜி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அவங்க சொன்னதுதான் மாதாஜி நான் சொல்ல வந்தேன். பக்தியா தான் பார்க்கணும் சொல்ல வந்தேன். பக்தியா பார்க்கணும், ஆனா பார்க்க முடியாது. கரெக்ட், அதான் உண்மை. ஓகே, சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவர் என்ன பண்றார் அப்படின்னா, அடக்கமுள்ள பண்டிதர்கள், அதாவது ஞானிகள், லிபரேட்டட் சோல்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, தாங்கள் வந்து பகவானை வந்து உண்மையில் அறிந்தவர்கள். அதனால அவங்க எல்லாரையுமே வந்து அவர்களுடைய மனத்திலே பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணத்துலதான் பார்க்கிறார்கள். நம்மனால வந்து அந்த மாதிரி பார்க்க முடியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிறது உண்மை. சோ இதுதான் வந்து ஞானிகளுக்கும் நமக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அடுத்தது மாதாஜி படிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 20 seconds. யோகி சம்ஸ்பர்ஷஜா பூகா துக்க யோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகு துன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் நான் மகிழ்ச்சி அடைவது இல்லை. சோ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஒரு தூண்டில் வந்து போட்டிருக்காங்க, அதுல வந்து மீன் மாட்டிக்குச்சு. இங்க வந்து ஒரு டிராப் வச்சிருக்காங்க யானையை பிடிக்கிறதுக்கு. இது மேல கரும்பு வைக்கோல் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதை சாப்பிட்றதுக்காக ஆசைப்பட்டு வந்து இது மாட்டிக்குச்சு. சோ இங்க விட்டில் பூச்சி பாருங்க, இந்த விளக்கொலியில வந்து விழுந்து அது தன்னுடைய உயிரை வந்து விட்டுடுச்சு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
சோ எப்பவுமே ஜட தொடர்பிலே இருக்கின்ற ஜட பொருள்களோட நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு துன்பங்கள் தான் வரும் அப்படிங்கிறது இதிலிருந்து தெளிவாகிறது. நம்ம இந்த உலகத்துக்கு பிறந்துட்டோம், நம்ம ஒரு உறவுகள்னால, ரிலேட்டிவ்ஸ்னால, பணத்தினால, மனசால, இப்படி நம்ம பார்க்கிற பொருள்களினால, இல்லைங்களா? சோ இதனோட நம்ம தொடர்பு வைக்கும் போது நமக்கு துன்பமே நேர்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அப்படியே இன்பம் வந்தாலும், அப்படியே துன்பம் வந்தாலும் அதற்கு ஒரு ஆரம்பமும் இருக்கிறது. அந்த ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே அது முடிஞ்சும் போகிறது. அது நிலையானது கிடையாது. அப்போ இந்த ஜடப்பொருள்களினால கிடைக்கின்ற இன்பம் இன்பத்தை விட துன்பமே ஜாஸ்தி. அந்த இன்பம் நிலையானது கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிகிறது. குந்தியின் மகனே, இந்த துன்பங்களுக்கும் ஆரம்பமும் முடிவும் இருக்கிறது. அதனால அறிவுடையவர்கள், அதாவது ஞானிகள், யோகிகள், லிபரேட்டட் சோல்ஸ் எல்லாம் இந்த பௌதீக இன்பத்தினால் மகிழ்ச்சி அடைவது கிடையாது. சோ இதுல வர்ற இன்பம் எனக்கு மகிழ்ச்சியை தராது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்க மெட்டீரியல் டிசையர்ஸ் இல்லாதவங்களாக, புலன் நுகர்ச்சிக்கு அடிமையாகாதவர்களாக, புலன்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்தவர்களாக, புலன்களின் வேந்தனாக, அதாவது கோதாசர்களாக கோ சுவாமிகளாக இருக்கிறார்கள். நாம எல்லாருமே கோதாசர்களாக இருக்கிறோம். நம்ம எதுக்கு கட்டுப்படுவோம்? புலன்களுக்கு கட்டுப்படுகிறோம். புலன் நுகர்ச்சி செயல்களுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம். சோ அவர்கள் எல்லாமே கோ சுவாமிகள், நாம் எல்லோருமே கோ தாசர்களாக, நம்முடைய புலன்களுக்கு தாசர்களாக இருக்கிறோம். அதனாலதான் இப்படி மாட்டிக்கிட்டாங்க. இல்லைன்னா அவங்க மாட்டிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. சோ இதனால தேடி போக மாட்டார்கள். ஆசைக்காக, அதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தேடி போக மாட்டார்கள். முதல்ல என்ன பண்ணோம், டைட்டா பிளவுஸ் போடுறது, அப்புறம் கொஞ்ச நாள்ல அது மாறி போய் லூசா பிளவுஸ் போடுறது, அப்புறம் முதல்ல எண்ணெய் நல்லா தேய்ச்சி தலை சீவுறது, அப்புறம் கொஞ்ச நாள்ல எண்ணெயே போடாம தலை சீவுறது, அப்புறம் பாய்ஸ் எல்லாம் ஸ்டெப் கட்டிங்னு ஒண்ணு வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, முடிய நல்லா இப்படி பின்னாடியை தூக்கி வலிச்சு சீவிக்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, கலர் அடிச்சுக்கிட்டாங்க. இப்ப பார்த்தா எல்லாருடைய முடியும் இப்படி நட்டுக்கிட்டு நிக்குது. சோ இந்த மாதிரி அவர்களுடைய தேடல்கள் நீண்டு கொண்டே இருக்கிறது, ஆசைகளும் நீண்டு கொண்டே இருக்கிறது. அதனால நம்மளுக்கு ஆசைப்படுவதனால், இந்த பௌதீக தொடர்பினால் நமக்கு விளைவது அப்படிங்கிறது துன்பம் தானே ஒழிய இன்பம் கிடையாது. அப்படியே இன்பம் வந்தாலும் அது நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அப்போ நிரந்தரமான இன்பம் எப்படி கிடைக்கும், எதன் மூலமாக கிடைக்கும்? இந்த பௌதீகத்துல இருக்கிற எல்லா பூர்வமே துன்பம் கொடுக்கும்னா நம்ம எங்கதான் போறது அப்படின்னு கேட்டா, இறைவனுடைய தொண்டிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு நிம்மதியும் இன்பமும் கிடைக்கும். மற்ற விஷயங்கள்ல நிரந்தரமான இன்பம் கிடைக்காது அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. திகைவ யச்சோடும் பிராக் சரீர விமோச்சனாத் காம க்ரோதோத்பவம் தேகம் சயுக்த சுகீ நரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ நம்மளுடைய ஸ்லோகமே நம்மளுக்கு சொல்லும். NOI படிச்ச லெவல் 3ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது என்னன்னு, இல்லைங்களா? சோ தன்னுடைய புலன்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், நாவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். சோ தன்னுடைய அந்த வயிற்றின் தேடல்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், காம கிளர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். சோ இந்த மாதிரி நம்முடைய புலன்களின் உந்துதல்களை நாம் நம்முடைய கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இதை யாரெல்லாம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, எங்க பேசணும் அப்படிங்கிற அவசியம் வந்தாலொழிய மௌனம் தான் காக்க வேண்டும். சோ தேவைப்பட்டா பேசணும், தேவை இல்லாத இடத்துல நம்ம பேசவே கூடாது.
அந்த மாதிரி நாவை கட்டுப்படுத்துதல், இப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் கட்டுப்படுத்தி கொண்டு வந்தால் நம்ம வந்து நன்கு நிலை பெற்றவன் அப்படின்னு சொல்லப்படுகிறோம். சோ இந்த உலகத்திலேயே அவன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவன் தன்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுக்குள் வைத்திருக்கிறதுனால அவன் வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு 4 பிரின்சிபல்ஸ் இருக்குது. அந்த பிரின்சிபல்ஸ், அந்த 4 நம்மளுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கிறது. மீட் ஈட்டிங் கூடாது, அப்புறம் வந்து போதை பழக்கம் கூடாது, இல்லிசிட் செக்ஸ் கூடாது, அப்புறம் இன்னொன்னு இல்லைங்களா? சோ இந்த மாதிரி 4 விதமான செயல்களும் தான் இங்கே வந்து நடந்து கொண்டிருக்கிறது. சோ இந்த மாதிரி செயல்களை எல்லாம் கட்டுப்படுத்தினால் ஒழிய நம்மனால வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. சோ இந்த பழக்க வழக்கங்களிலே மாட்டிக்கொண்டவர்களுக்கு துன்பம் தான் கிடைக்குமே ஒழிய பலனாக அவர்களுக்கு நிம்மதியோ சந்தோஷமோ இல்லை அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லுகிறது. அடுத்தது பிரபு. 5.29 இதுதான் இந்த சாப்டருடைய ஹைலைட்டான ஸ்லோகம். பிரபுபாதா இந்த மந்திரத்தை வந்து சாந்தி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்லோகா, பீஸ் ஸ்லோகா. சோ சாந்தி மந்திரம் எப்ப ஒரு நிகழ்ச்சி, ஒரு யக்ஞம் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கடைசியில எப்படி முடிப்போம்? ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தின்னு சொல்லி முடிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இது வந்து சாந்தி மந்திரம். உலகத்திற்கே வந்து அமைதியை கொடுக்கக்கூடிய மந்திரம். இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் அமைதியை கொடுக்கக்கூடிய மந்திரம் எது அப்படின்னு கேட்டா இந்த ஸ்லோகத்தை தான் ஸ்ரீல பிரபுபாதர் சொல்கிறார். போக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ போக்தாராம் யக்ஞ தபசாம் அப்படின்னா நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன். சோ நீங்க என்ன யாகங்கள் செய்தாலும் சரி, என்ன தவங்கள் செய்தாலும் சரி, அதனுடைய பலன்களை எல்லாம் அனுபவிப்பவர் யாரு அப்படின்னு கேட்டா மகேஸ்வரனான பகவான் தான். சோ அந்த பலன்கள் எல்லாமே வந்து பகவானை சென்று அடைகிறது அப்படின்னு இங்க வந்து சொல்றார். எல்லா லோகங்களுக்கும் தலைவர் யார்? எல்லா தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் யார்? 33 கோடி தேவர்களையும் வந்து கட்டுப்படுத்துபவர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். இந்த அண்ட பிரபண்டங்களை எல்லாம் படைத்து அதனை வந்து காத்து அதை வந்து பரிபாலித்து கொண்டு இருக்கிறார். சோ அவரே எல்லாவற்றிற்கும் மகேஸ்வரனாக, சர்வலோகத்திற்கும் மகேஸ்வரனாக திகழ்கிறார். சோ எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன். சோ சுக்ருதம் சர்வபூதானாம், எல்லாருக்கும் நண்பனாக இருக்கிறார், ஒரு வெல்விஷராக இருக்கிறார். சோ என்னை பற்றி இந்த மாதிரி யார் முழுமையாக உணர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து இந்த ஜட துயரங்களிலே இருந்து விடுபட்டு விடுவார்கள். ஏன்னா இந்த உலகத்திலே இருக்கிற எல்லாமே வந்து பகவானுடையது. நம்ம வந்து சும்மா அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்மளுடைய பொருள் அப்படின்னு நினைச்சா நம்மளுக்கு கஷ்டம். இது பகவானுடையது, இது பகவான் தான் இதுக்கு வந்து ஓனர், அவர் தான் ப்ரொப்ரைட்டர். நம்ம வந்து ஓனர்ஷிப் கொண்டாட முடியாது. அதனால எல்லாமே பகவான் கொடுத்தது, எல்லாவற்றையுமே பகவானுடைய திருப்திக்காகவே, பகவானுடைய பக்தி தொண்டிற்காகவே வந்து நம்ம யூஸ் பண்ணணும். நம்முடைய உடல் முதல் கொண்டு, நம்முடைய செல்வம் முதல் கொண்டு, நம்முடைய நம்மளுடைய நேரத்தை எல்லாவற்றையும் பகவானுடைய செயல்களுக்காக, பகவானுடைய பக்தி தொண்டிற்காக உபயோகப்படுத்தும் போது நம்ம வந்து ஒரு உண்மையை உணர்ந்து கொள்கிறோம். பகவானே எல்லாம், பகவானே எல்லாவற்றிற்கும் தலைவர், அவர் இல்லாமல் ஒரு அணுவு கூட அசையாது. அவரை விட வந்து நம்மளுக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள் வந்து யாருமே கிடையாது அப்படிங்கிற உண்மை யாருக்கு தெரிகிறதோ அவர்களுடைய மனதிலே நிம்மதியும் அமைதியும் நிலைத்து இருக்கும். அவர்களுக்கு மெட்டீரியலா வந்து என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அது பெரிய கஷ்டமாவே தெரியாது. எல்லாம் பகவான் பார்த்துப்பார். அதுக்காக முயற்சிகள் செய்யாமல் இல்லை, முயற்சிகள் செய்து கொண்டே பகவானை நினைத்து கொண்டே இருப்பார்கள். அவங்களுக்கு வந்து வந்த வேகத்திலேயே வந்து துன்பங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும். எல்லாவற்றையும் பகவான் வந்து
பார்த்து கொள்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறதுனால அவர்களுடைய மனதிலே அமைதி என்றும் நிலைத்திருக்கும். இப்போ வந்து என்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது, நான் அதுல வந்து எல்லாத்தையுமே பகவானுடைய சேவைக்காக பயன்படுத்துங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா என்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது, ஒரு 50 ரூபாய் வந்து பகவானுடைய கைங்கரியத்துக்காக கொடுத்துட்டேன் அப்படின்னா என்கிட்ட மீதி 50 ரூபாய் தானே இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்ப வந்து நம்மளுக்கு நிறைய நேரம் இருக்கிறது, பகவானுடைய கோயிலுக்கு போய் நம்ம நிறைய வந்து கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணும் போது நமக்கு வந்து என்னால ரெஸ்ட் எடுக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு கஷ்டப்பட வேண்டாம். அவர் வந்து நிறைய நம்மளுக்கு ஃப்ரீ டைம் தருவாரு கண்டிப்பா. சரிங்களா? அந்த மாதிரிதான் இப்போ 2 கிணறு இருக்கு. ஒரு கிணறுல வந்து தண்ணியை வந்து நம்ம இறைத்து கொண்டே இருக்கிறோம். சோ இன்னொரு கிணத்துல வந்து தண்ணி இறைக்காம அப்படியே இருக்கு. எந்த கிணத்துல தண்ணி நல்லா இருக்கும், எந்த கிணத்துல தண்ணி சுரந்து கொண்டே இருக்கும்? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜீஸ், பிரபுஜீஸ். எந்த கிணத்துல நம்ம இறக்கிறோமோ அந்த கிணறு. ஏன்னா தண்ணி ஊறிட்டே இருக்கும் அதனால தண்ணி. ஆமா. அப்போ நம்ம வந்து கொடுக்க எதை கொடுக்கிறோமோ அதை பகவான் இரட்டிப்பாக்கி நம்மளுக்கு திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கறது உங்க வாயிலிருந்தே அந்த பதில் வந்துருச்சு. சரிங்களா? நம்ம பணத்தை கொடுத்தா நம்மளுக்கு பண கஷ்டமே இல்லாம பார்த்துப்பார். நம்முடைய நேரத்தை கொடுத்தா நம்மளுக்கு நேரம் அப்படிங்கிற நேரத்தினால எந்த பிரச்சனையும் வராம பார்த்துப்பார். சோ நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது இதுதான் வந்து நமக்கு நம்ம ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு சாந்தி மந்திரமாக, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு ஸ்லோகமாக இதை வந்து பகவான் வந்து நம்மளுக்கு தந்திருக்கிறார். இதையேதான் சில பிரபுபாதரும் சாந்தி மந்திரம் அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து சொல்லுவாரு. சோ மறுபடியும் அதை ஒரு தடவை படிச்சுறேன். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சாந்தின்னா அமைதியை கொடுக்கக்கூடியதில் சிறந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அடுத்தது பிரபு. ஓகே, இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் சந்நியாசா அல்லது கர்மயோகா. சோ சந்நியாசம் சிறந்ததா, கர்மயோகம் சிறந்ததா? சோ அப்படிங்கிறதுக்கு பகவான் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பக்தி தொண்டே சிறந்தது அப்படிங்கிறதா. கர்மயோகா செய், ஆனால் பக்தியோடு செய் அப்படின்னு சொன்னாரு. சோ கர்மயோகமா சந்நியாசமா எது தெரிந்தது? கர்மயோகோ விசிஷ்யதே. சோ நீ வந்து கர்மயோகம் விசிஷ்யதே, அதாவது நீ வந்து துறவியாக முடியாது அர்ஜுனா. துரத்தல் என்பது ரொம்ப கடினம். அதனால வந்து நீ வந்து கர்மங்களை செய், ஆனால் வந்து பக்தியோடு செய் அப்படின்னு வந்து சொன்னாரு. சோ கர்மயோகம் தான் சிறந்தது அப்படின்னு போட்டிருக்கு. நிஷ்காம கர்மயோகம் கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. சோ பற்றின்றி செயல்படும் போது நம்ம வந்து அந்த பந்தங்களிலே இருந்து நம்ம விடுபட்டு விடுகிறோம். இந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதிலிருந்து விடுதலை அடைகின்றோம். அதனால பகவான் மீது நம்மளுக்கு பற்று ஜாஸ்தியாகிறது. சோ குர்வன் அபின லிப்யதே. சோ இதையும் நம்ம பார்த்தோம். அடுத்து 4வது, கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அடையலாம். சோ பகவானே எல்லா லோகங்களுக்கும் அதிபதி. நம்ம செலுத்துகின்ற யாகங்கள், நம் செய்கின்ற பூஜைகள், தவங்கள், தானங்கள் எல்லாமே பகவானைத்தான் சென்று அடைகிறது. நம்ம இது எதுக்குமே ஓனர் கிடையாது. ப்ரொப்ரைட்டர்ஷிப் யாருக்கு அப்படின்னு கேட்டா பகவானுக்கு தான். சோ நம்ம கொஞ்ச நாள் இங்க இருக்க போறோம். அது வரைக்கும் பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபடும் போது நமக்கு சாந்தி கிடைக்கிறது. நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ இதுதான் சாந்தி மந்திரம் அப்படிங்கிறதோட இந்த சாப்டர் 5வது சாப்டர் கர்ம யோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் அப்படிங்கிறது முடிவடைகிறது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி,